ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மாம்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோடய வீடியோஸ்க்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். பட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த கிளைமேட் சேஞ்ச்னால நிறைய பேர் வந்து கோல்டு காஃப்னால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவங்களாம் எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சு அதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதை வந்து ஸ்டெப் வைஸ் மேனராக நான் காட்ட போகிறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தலாம். இப்போல்லாம் சாமி நல்லா வேண்டிட்டு இதோட என் சளி தீந்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வைங்க. மறக்காமல் ஸ்டவ்வை ஆன் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் புழுங்கரிசி, மிளகு பூண்டு ரெண்டுத்தையும் தட்டிக்கோங்க. தட்டிட்டு அந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். நீங்கள் அதை ரெண்டுத்தையும் போட்டுன்னு ஒரு 2 செகண்டில் வந்து கொஞ்சம் பொங்கும், அதோட நிறுத்திடுங்க. கொஞ்சம் லைட்டாக பாயில் ஆனால் போதும். இப்போ இந்த வெதுவெதுப்பான எண்ணெயை தலையில் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டைலாக மெதுவாக இப்படிலாம் அப்ளை பண்ணாதீங்க. அறக்க தீங்கன்னு சொல்லுவாங்கள்ல, நல்ல ஆவி பறக்க தீங்க. நான் வீடியோக்காக கொஞ்சம் சீன் போடுறதுக்காக அப்படி மெதுவாக தடவினேன். என்னடா இவங்க நல்லெண்ணெயை வந்து தலை தேய்க்க சொல்கிறாங்களே, இது இப்படி தேய்ச்சா சளி அதிகமாகும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பாடி ஹீட் அதிகமாகிறதுனால கூட சளி பிடிக்கும். ஸோ நல்லெண்ணெய் தேய்க்கும் போது பாடி ஹீட் குறைஞ்சி சளியும் குறையறதுக்கு சான்ஸ் இருக்குது. சப்போஸ் இது உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னா கண்டிப்பாக இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் தலையில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வைக்காதீங்க. மேலே வச்சிங்கன்னா கண்டிப்பாக சளி அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸ்டெப் 2க்கு போகலாம். இப்போ குடிக்கிறதுக்காக நம்ம தண்ணி காய வைக்க போகிறோம். அந்த தண்ணியில் போடுறதுக்கான 2 முக்கியமான தலைகளை பற்றி சொல்கிறேன். ஆரஸ்பதி இலை, நொச்சி இலை, இது ரெண்டுமே நம்ம இப்போ தண்ணியில் காய வச்சு போட போகிறோம். ஆரஸ்பதி இலை, நொச்சி இலை ரெண்டுமே பக்கத்தில் கண்டிப்பாக முளைச்சிருக்கும். உங்களுக்கு அதை கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த வீடியோஸில் பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். இது ரெண்டுமே தலைவலி, அதாவது எஸ்பெஷலாக சைனஸ் தலைவலியை கண்டிப்பாக போக்கக்கூடியது. பாடி பெயினை ரெடியூஸ் பண்ணும், மூக்கடிப்பாக தீர்க்கும். இப்போ இந்த 2 இலையையும் போதுமான அளவு பறித்து நல்ல பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் தலைக்கு ஊற்றிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாம். இந்த ஸ்டெப்பில் நம்ம சளியை குறைக்கிறதுக்காக ஒரு சில மருந்து அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பற்றி நம்ம சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா திப்பிலியில் 2 வகை இருக்குது. அரிசி திப்பிலி, கண்ணன் திப்பிலி. அரிசி திப்பிலின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பூண்டு, பெருங்காயம், சித்தரத்தை, சுக்கு, மிளகு. சுக்கு, சித்தரத்தை இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க, வாங்கிக்கோங்க. கற்பூரவள்ளி இலை, வில்வ இலை, வெற்றிலை நல்லா கொழுந்தா பறிச்சுக்கோங்க. கொஞ்சம் முத்துனதாக இருந்தால் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். துளசி, கொய்யா இலை, மொசுமொசுக்கை இலை கண்டுபிடிக்க முடியலன்னா பாருங்கள், அதோட கிளையிலேயே வந்து மொசுன்னு ஒரு ரோமம் மாதிரி இருக்கும். அதை மாதிரி பார்த்து தேடி எடுத்துக்கோங்க. அப்புறம் முருங்கை இலை. இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜார்லேயோ இல்லை அம்மிலேயோ கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு குளிச்சுட்டு வந்த உடனே இது ஒரு 2 ஸ்பூன் சாப்பிடுங்க. 2 ஸ்பூன்னா பெரியவங்களா இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கும் இது தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது ஃபில்டர் பண்ணி ஒரு 1.5 வயசு 1 வயசு குழந்தைன்னா ஒரு 2 ஸ்பூன் கொடுங்க. அதாவது சங்கடையிலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அரை சங்கடை கொடுக்கலாம். ஒரு சில இடத்துல பாலாடைன்னு சொல்லுவாங்க, பாலாடை ஒரு 3/4 பாலாடை கொடுக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாம். இப்போ சாம்பிராணி போட போகிறோம். தலை குளிச்ச உடனே சாம்பிராணி போடுங்க. இது வந்து துந்திரிகம் சொல்லுவாங்க. இதுவும் நாட்டு மருந்து கடையில் இல்லை சூடம் சாம்பிராணி விற்கிற இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். இதை போட்டு நல்லா வந்து தலைக்கு இந்த சாம்பிராணியோட புகை படுற மாதிரி நல்லா வந்து சாம்பிராணி போட்டுக்கோங்க. இப்போ நான் சொன்ன எல்லா ஸ்டெப்பையும் தவறாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சளி கொஞ்சமாவது குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் கண்டிப்பாக அதை வந்து கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.